ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இப்படி நிறைய சாமான் வாங்கியிருக்கோம், நிறையா காய்கறி வாங்கியிருக்கோம். அதெல்லாம் இப்போ பேக்கெட் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்படி ஸ்டோர் பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது மிளகாவை இப்போது நம்ம பேக்கெட் போட்டு அதுக்கு ஓட்டை போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கோவாங்காவுக்கும் நம்ம இப்படி தான் இங்கே ஓட்டெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கோம். இது என்னென்னா பூசணம் பத்தாது, தண்ணி தெரியாமல் உள்ளே போனாலும் நமக்கு அவ்வளோ டக்குன்னு பூசணம் பத்தாது. இந்த கூரை பாருங்கள், இது கத்திரிக்காய். இப்போது இது தண்ணியாக தான் இருந்திருக்கு. இப்போ இருந்தாலும் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா உள்ளே இருக்கும்போது ரொம்ப டக்குன்னு அதுக்கு கொஞ்சம் சுவாசிக்க காற்று கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம ஓட்டை போட்டு வச்சுருக்கோம் இதில். ஸோ இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு இருக்கும். இது கேரட் இன்னும் நிறைய வாங்கி வச்சுருக்கோம்.